ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மருக்கு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மில்க் ஷேக் ஃப்ளேவர், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாதாம் பிசின் ஒரு 6 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பாலை காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு எடுத்து வச்சுருக்கேன். க்ரஷ் எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி எடுத்துருக்க ஃப்ளேவர் ஸ்ட்ராபெரி. இதில் எல்லா ஃப்ளேவரும் கிடைக்கும், நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் என்னோடய அப்டேட்ஸ் உடனே உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இந்த க்ரஷ்ங்கிறது என்ன அப்படின்னா, ஸ்ட்ராபெரி ஃப்ரூட்ஸ் இருக்குது இல்லையா, அதோட சுகர் மிக்ஸ் பண்ணி குக் பண்ணுற ஒரு க்ரீம். இதை எப்படி செய்யலாங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ நான் இதில் இருந்து 2 டேபிள் ஸ்பூன் க்ரஷ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த 6 பீஸ் பாதாம் பிசின் இருக்குது இல்லையா, அதை லைட்டாக கழுவிடலாம். இப்போ இது கூட 1 கப் தண்ணி ஊற்றி 4லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ஜெல்லி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இந்த பாதாம் பிசின் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிறு எரிச்சல், அல்சர், அசிடிட்டி இதுக்கெல்லாம் நல்லா கேட்கும். கொலஸ்ட்ராலையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இப்போது நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் இந்த க்ரஷ்ஷை போட்டிருக்கேன். கூடவே 6 டேபிள் ஸ்பூன் இந்த பாதாம் பிசின் ஜெல்லியை போடுறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி க்ரஷ்லேயும் சுகர் இருக்கும், அதனால் வேணுங்கிற அளவு பார்த்து போட்டுக்கோங்க. 2 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். நான் ஆல்ரெடி பாலை காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், சில்லுன்னு இருக்குது. அதனால் நான் ஐஸ் க்யூப்ஸ் சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ பாருங்கள், அந்த க்ரீம் வந்து பாலோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்ல நமக்கு ஒரு ஃப்ளேவர் கிடைக்கிது. இப்போ ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த சம்மருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ.